டேய், நாளைக்கு பிளான்லாம் ஞாபகம் இருக்குல்ல? எல்லாம் டைமுக்கு வந்துருங்கடா. நம்ம இங்கே எவ்வளோ நேரமாக இருக்கோம்? இங்கே எவ்வளோ நேரமாக உட்காந்துட்டு இருக்கோம்? கிட்ட வந்துட்டான். காலை கோடே தேஞ்சு போச்சாமா. அவ்வளோ நேரமே இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கொடுமையை யாரு கேட்கறது? இதுதான் நம்ம சேனல் மைக். குப்பையில் போடிய வந்துடுவாங்களா சீக்கிரம்? 20 minutes later. வந்துடுவாங்களா? வந்துடுவாங்களா? Several minutes later. சரி, பசங்களாம் வந்துட்டாங்களே, இதுக்கு மேலே ட்ரெயினை பிடிச்சி ஈஸியாக சென்ட்ரல் போயிடலான்னு பார்த்தோம். ஆனால் இதுக்கு மேலே தாங்க எங்களுக்கு பெரிய ஷாக்கே இருந்தது. ட்ரெயினில் சரியான கூட்டம். வந்த 2 ட்ரெயினையுமே வேணுன்ட்டே நாங்கள் விட வேண்டியதாக போச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்துலேயும் உள்ளே போய் நிற்க முடியுமா என்ன ஏதுன்னு எங்களுக்கே தெரில. எப்படிரா போக போகிறோம், அவ்வளோதான் போல், இங்கேருந்து கேப் தான் போட்டாகணும் அப்படின்லாம் முடிவு பண்ணிட்டோம். கடைசியில் ஒரு ட்ரெயின் கிடச்சிது. அதுவும் கூட்டமாக தான் இருந்தது. சரி, வேறு வழி இல்லாமல் போனோம். மாதிரி போய்கிட்டு இருக்கோம். இந்த அப்பாகலிப்டிக் மூவிஸ்லாம் ஒரே ட்ரெயின்ல போட்டு தூக்கிட்டு போவாங்க பாத்தீங்களா, அடிச்சு முடிச்சு அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். ட்ரெயின் டு புசான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ட்ரெயின் டு சென்ட்ரல். ஜோக் இல்லையா? இதை தவிர்த்து இருக்கலாம். எப்படி இருக்கு? டேய் காட்றா, ஃபுல்லா காட்றோம். சென்ட்ரல்ல இறங்கிட்டு கட் பண்றேன். ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் ஒரு வழியாக சென்ட்ரலில் ரீச் ஆகி எல்லோரும் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கேமராக்கு ஒரு ஹாயை சொல்லிட்டு சரி அங்கேருந்து எப்படி கிளம்பலாம், எப்படி பீச் போய் சேரலான்னு பிளான் போட்டு கிளம்பவும் ஆரம்பித்தோம் கைஸ். செம்ம ரஷ் இன்னைக்கு, சரியான ரஷ்ஷு. செத்துட்டோம். எல்லாம் முதுகு வழியில் போயிட்டு இருக்கானுங்க முன்னாடிலாம். இதுக்கு மேலே அங்கே ஈவெண்ட்டில் போய் சும்மா வெறுங்கை வீசிக்கிட்டு இருக்க முடியாது. கையில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸு, தண்ணி, ஜூஸ் ஏதாச்சும் இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு போகணுன்னு சொல்லி ஒரு கடை பக்கமாக ஒதுங்கணும் கைஸ். ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. வாட்டர் பாட்டில் எனக்கு ஒரு 20 ரூபா கோக்கு ஸ்ப்ரைட்டு. அதுக்கு 20 ரூபா ஸ்ப்ரைட்டு மட்டும். மாப்பிள்ள 20 ரூபா ஒரு ஸ்ப்ரைட் சொல்கிறா. ஸ்ப்ரைட்டா நான் வாங்கினேன். காரமா ஆக இப்பொழுது வந்து இவன் என்ன பண்ணுறான்னா 3 லிட்டில் ஆட்ஸ் வாங்கியிருக்கான், 4 வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கான். ஆளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில். இன்றைக்கி பிக்னிக் கூட இவ்வளோ பிளான் பண்ணி நாங்கள் எதுவும் வாங்கிட்டு போனது கிடையாது. மாப்பிள்ளை முகத்தை காட்டி திருமுகத்தை அதை கொஞ்சம் காட்டு. அங்கே பையன் பிடிக்காது. எல்லாத்தையும் அங்கே பாருங்க. மெஸ்ஸி பிஹேவியர்லாம் ஒரு குறையும் கிடையாது. அவன் ஃபேன்ஸை எவ்வளோ தெய்வம் மாதிரி ட்ரீட் பண்ணுவான். அள்ளி போடுங்க. வாங்கின ஸ்நாக்ஸ்லாம் அப்படியே தூக்கி பேக்கில் போட்டுட்டு ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு நாங்கள் வாங்கின ஸ்ப்ரைட்டை ஆளால் கொஞ்சம் ஷேர் பண்ணி ஒரு சிப் அடிச்சுட்டு முன்னாடி நகர்லான்னு முடிவு பண்ணோம். ஆனால் சென்ட்ரல் வாசலுக்கு போனதுக்கு அப்புறமா தான் எங்கள் எல்லாருக்குமே தெரிய வந்தது உண்மையான சம்பவமே இனிமே தான் ஸ்டார்டிங்னு. ஒரே நாளில் டெல்லி மாதிரி ஆயிடுச்சு. தெரியுதா? அது தெரியுதா? யாரும் பாருங்க தெரியுதா? ஆஹா இல்லை அது தெரில. இப்போதான் ஸ்டார்டே பண்ணியிருக்கேன். இப்போ ரேண்டமாக இப்போ இவனை மீட் பண்ணேன். இவன் வந்து டெக்கத்லானுக்கு ஒரு வாட்டி வந்திருந்தான் சைக்கிள் வாங்குறதுக்கு. டெக்கத்லான் யாருன்னு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இவர் போய் 1 வாரம் நொந்த கம்பெனி. 1 வாரம் இல்லைடா, 3 மாதம்டா. 3 மாதம் நொந்த கம்பெனி. இந்த அதில் நொந்து போகிறதுக்கு காரணம் ஒரே காரணம் இவன் ஒருத்தன். அதில் ஒன் ஆஃப் த ரீசன். ஐயா நமக்கு விழாக்கு நேரமாச்சு, கிளம்புவோமா? திருவிழாவா? கைஸ் விழாக்கு நேரமாச்சு, போவோமா? இருங்கய்யா, டாக்ஸி புக் பண்ணுறதுக்கு இங்கே டைம் ஆகுது. ஓ இருங்க இதோ வரேன். போன காட்டுறான். கேப்டன் ஆன் த வே. வந்துச்சு. கேப்டன் ராஜேந்திரன் கே. அவ்வளோதான் கைஸ். நமக்கும் அங்கே பைலட் இருக்காங்களோ இல்லையோ, நமக்கு இங்கே ஒரு கேப்டன் கிடச்சாச்சு கிளம்புறதுக்கு. தெரியுது தலை தேவமே. ஐயோ கேட்டில் பண்ணிட்டு ஒன்று போடு. கேட்டில் பண்ணிட்டு 18 நிமிஷம் ஆகும் வர்றதுக்கே 10 நிமிஷம் ஆகும். எப்போ
நடந்து போகணுமா? கூட்டமே அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் 4 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் கைஸ். நடந்து போகலாமான்னு கேட்குறானுங்க. என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் நாங்கள் நல்லா நடக்க போகிறோம் இன்னைக்கு. வாங்க போவோம். நம்ம கூட தம்பியை ஜாயின் பண்ணுறாப்புல. நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனவன் தான் 5 செகண்டில் எங்கே காணா போனானே தெரில. நாங்களும் சரி என்னடா பண்ணுறது, அவ்வளோதான் 4 கிலோமீட்டர் பேசின் பிரிட்ஜ் மேலே நடக்கணும்னு சொல்லி அங்கேருந்து நம்ம பரேடை ஸ்டார்ட் பண்ணோம். கூட்டம் தெரியுதா? கேட்ச் ஆகுதா? கேட்ச் ஆகுமா? மரத்தை எடுக்காத பின்னாடி ரிட்டர்ன் திருப்பி ஐயோ நில்லுங்கயா. ஐயோ கேமராமேன் விட்டு எங்கேயா போறீங்க? வந்து போகலாமா? Oh my God. இந்த கும்பலை சென்ட்ரல்ல எப்பயாச்சும் பார்த்துட்டுண்டா? டேய் தொலைஞ்சிட்டே ஏன் ஒன்றும் இல்லை கம்பி ஃபுல்லாக விரிச்சு. ஆமாம் அதை பார்த்து வந்து Not a zombie virus or attack or something. Just அதான் சொல்லிட்டு இருக்கேன். சாமி கூட்ட மாதிரி எல்லாம் ஓடி இந்த கூட்டத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். தினேஷ் மாப்பிள்ள இங்க காட்டுறோம் கேமரால வரவே இல்லை ஒரு தடவை கூட. வணக்கம் கேமரா துடிக்கிறான் பாரு. தூரமா வை ப்ரோ. ஆல்ரெடி சட்டை பளிச்சுன்னு இருக்கு ப்ரோ. ஹாய் கட்டு ப்ரோ. அதாவது திருப்புங்க கேமரா திருப்புங்க. இது ஒரு ரெவல்யூஷனரியான கூட்டம். இந்த மாதிரி கூட்டம் வந்து சென்னையில் எப்பயாச்சும் தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை இது வரைக்கும் நாங்களுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. என்னடா இது இப்படி இருக்குன்னு இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் முன்னாடி போவோம். நம்மளை கிராஸ் பண்ணி எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அதில் ஏதோ அங்கே இருக்காரு. இப்போதான் பாதி பேர் வாங்க. ஏடா பாரு என்னையா நடுத்தர குளிக்கிற? दो किलोमीटर ஒன்றும் 2 கிலோமீட்டர். டேய் விட்டா ஓடுவானுங்க போலடா. வாடா ஆக்ஷன் கேமரா வாங்கல பாவத்துக்கு என்ன ஓடலாம் கேட்குறாங்க. தப்பாங்க ஐயா அப்படின்ற கத்திட்டே இருக்கானுங்க டப்பாங்னு. அந்த இடத்துல ஜெட்டெல்லாம் பறந்துச்சு, ஆனால் கேமராவில் தான் சரியாக விழலை கைஸ். ஏன் ஒன்றுமே தெரியல, வெயிலாகுது. நான்லாம் கும்பலாக இருக்கும் ரேஷன் கடைக்கே போனதில்லை. இங்கே இவ்வளோ கும்பலில் நின்றுட்டு இருக்கோம். பின்னாடி அங்கிட்டு போதுறான் ஏவா முடியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சாவுறேன். ஒவ்வொரு 10 நிமிஷமோ 10 வருஷம் மாதிரி போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு சாம்பி அப்பாக்லிப்ஸ் ஆன மாதிரி இருக்கு. ஆம்புலன்ஸே மறைச்சிட்டு நிற்கிறானுங்க. ஆம்புலன்ஸே போக முடியல பாவம். ஓகே, ஒரு அரை மணி நேரம் அந்த கும்பலில் நொந்து நூடுல்ஸாக வெந்து ஒரு வழியாக கிட்ட ரீச் ஆகிட்டோம். இனிமேல் ஏர் ஷோ நல்லபடியாக பார்த்து வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்து பீஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு போகலான்னு நினைக்கும் போது தான் நம்ம எடிட்டர் மாதவன் சிறப்பான தரமான சம்பவம் ஒன்றத்தை பண்ணிட்டான். நான் என்னண்ணா சொல்கிறேன்? நான் என்னண்ணா பண்ணேன்? அதான் தொலைஞ்சு போயிட்டியே. ஓ ஆமால, நீ தாண்டா டிரைவர், உன்னை தாண்டா வச்சு ஓட்டவனே. அந்த வழியா தானே போத்து, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? இதில் வேற என் கூட பார்த்தவன் தான், அவனை காணோம். எங்கே இருக்கிறானு மூஞ்சி தெரியுதா? வரலையே. கடுப்பு மாரியே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கான். என் கூட ஒருத்தன் அதான் அவனை காணோம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒருத்தன் கன்ஃபார்மாக இருப்பான் சோம்பேறி. ஆனால் என்ன தான் பையன் தொலைஞ்சிருந்தாலும் எங்களுக்கு அவனை திட்டவே தோணலை கைஸ். அது எப்படி? நான் தான் வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்துட்டேனே. ரைட்ரா, ஏர் ஷோலாம் நல்லா பார்த்தோமே, சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக போய் சேரலான்னு பார்த்தா இது முடியாது போல். இப்போ பார்க்குறீங்களே, அது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ரோடு. எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். சும்மா இல்லை கைஸ், போகிற வழியில் ட்ரெஸ்ஸு பேண்ட்டு ஏன் ஜெட்டிலாம் கூட செதறி கிடந்து சட்டைக்கிட்டெல்லாம் கிளியர் அளவுக்கு சண்டை போட்டிருப்பாங்க போல். அப்புறம் நீங்கள் இப்போ பார்க்குறது சேப்பாக் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின்லாம் கிடைக்கல, ஆனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு கிடச்சிது கைஸ். கொஞ்சம் நேரம் அப்படியே சில்லுன்னு இருந்தது. நேரலுக்காக உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வண்டியை ஜூஸ் கடைக்கு விட்டோம். அங்கே போனால் ஒரே ஆம்புலன்ஸாக வந்துக்கிட்டு இருந்தது. என்னன்னு கேட்டால் 5 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நேரம் மனசுக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்க தான் செய்யும். சரி, ஜூஸை குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே கவர்மெண்ட் எஸ்டேட் வழியாக போனோம். ஜாம்பி அக்கோபலிப்ஸ் அப்போகலிப்ஸ். ஏதாச்சும் வீடியோ ஸ்டட்டர் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. பையனும் பசியில் தான் இருக்கான், நானும் பசியில் தான் இருக்கேன். எவ்வளோ கூட்டம் பாருங்க. இதே பஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணலாம். பஸ்லேயும் கூட்டம். ஏவாடா, ஒரு வழியாக கூட்ட நெரிசல்லாம் சமாளித்து ஏர் ஷோலாம் பார்த்துட்டு திருப்பி பேசன் பிரிட்ஜ் ரோடே பிடிச்சி 4 கிலோமீட்டர் நடந்து திருப்பி சென்ட்ரல் போயிட்டு இருந்தோம். ஆனால் ஒன்று சொல்லியே ஆகணும், மார்னிங்கோட கம்பேர் பண்ணால் ஈவினிங் எவ்வளவோ பரவாயில்ல. கூட்ட நெரிசல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபைனலி சென்ட்ரலுக்கும் போய் ரீச் ஆயாச்சு. அங்கே பார்த்தா நம்ம நியூஸ் இண்டியன் சேனல் ரிப்போர்ட்டரான ஒருத்தர் இருந்தார். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு ஸ்மைலை போட்டு ஒரு ஹாயை காமிச்சிட்டு அவர் எடுத்த ஃபோட்டேஜஸை பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த பைத்தியக்காரன் அவர்கிட்ட போயிட்டு இன்டர்ன்ஷிப் கேட்டுக்கிட்டு இருக்கான் கடை வெட்டுற கேப்பில். பின்ன வேறு என்ன பண்ண முடியும், சான்ஸ் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும். கடைசியாக ட்ரெயினை பிடிச்சி வில்லிவாக்கம் வந்து சேர்ந்தோம் கைஸ். ஃபைனலி கைஸ் வந்தாச்சு. எல்லாருக்கும் சரியான டயர்டு. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அவன்லாம் தலைவர் ரைட் சைடு கால் அவுட்டு. முடிஞ்சு முடிச்சு விட்டான். அவ்வளோதான், முடிச்சு விட்டிங்க போங்க, முடிச்சு விட்டிங்க போங்க. இந்த பாருங்க, இவன் மட்டும் எப்படி ஒன்றுமே ஆகாத மாதிரி ஃபோனை நோண்டிட்டு இருக்கான்னு தெரியல. இங்கே பாரு, தெரியுமாடா புடிங்கி. அவ்வளோதான் முடிஞ்சுது. நம்ம சேனல் டீம் மெம்பர்ஸால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு இந்த கும்பலில் வேகாத வெயிலில் நொந்து நூடுல்ஸாக வெந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்து கவர் பண்ணியிருக்கோம் கைஸ். புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இரு நம்ம ஏதோ ஒன்று மறக்கிற மாதிரி இல்லை. என்னத்தரா மறந்தோம்? அதான் அந்த அம்புக்குள்ள ஹார்ட் விட்டாங்களே. எது அம்புக்குள்ளே ஹார்ட் விட்டாங்களா? அதான் அந்த ஹார்ட்டுக்குள்ள அம்பு விட்டாங்களே. டேய், அதை நீ இன்னும் போட்டு காமிக்கலையா? சீக்கிரம் போட்டு காமிடா. ஓகே.